வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. MF 1035 DI மாடல் டிராக்டரும் MF 241 DI மாடல் டிராக்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த டிஐயோட மாடல் ஆஃப் இயரும் பார்த்தீங்கன்னா 1995 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 36 ஹெச்பி கேட்டகரியில் வருது. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. நார்மல் பிரேக்கு, சிங்கிள் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. பம்பரு, டாப்பு, ஊக்கு பெட்டு, கை சைடு சைடு சேர்ந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஃபுல் டயர் கண்டிஷனில் இருக்குங்க. பெரிய டயர் பார்த்தீங்கன்னா கார் டயர் கண்டிஷனில் இருக்குது. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது புக் வந்து கரண்ட் இல்லைங்க. இன்ஜின் ஃபுல் இன்ஜின் வேலை பார்த்த வண்டி தான். வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குன்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த 241 மாடல் ஆஃப் இயரும் பார்த்தீங்கன்னா 2000 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 42 ஹெச்பி கேட்டகரியில் வருது. நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. சீல்டு பிரேக்கு, டூயல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. பம்பரு, டாப்பு, ஊக்கு பெட்டு, கை சைடு சேர்ந்து ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் 70% இருக்குங்க. பெரிய டயரும் பார்த்தீங்கன்னா கார் டயர் கண்டிஷனில் இருக்குது. புக்கு வந்து கரண்டில் இல்லைங்க. ரெண்டு வண்டிக்கும் புக்கு வந்து கரண்டில் இல்லை. இந்த 2 வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் விளாத்திக்குளம் பக்கத்தில் சொக்கலிங்கம்புரத்தில் தாங்க வண்டி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த 2 வண்டியும் சேர்த்து எடுக்க நண்பர்களுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரிங் கலப்பு வந்து ஃப்ரீயாக தரதான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த 2 வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் பக்கத்தில் சொக்கலிங்கம்புரத்தில் தாங்க வண்டி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.